ஒரு பனிமலையின் உச்சியில் கழுகு கூட்டில் 4 பெரிய முட்டைகள் இருந்தது. காற்று பலமாக வீசியதால் ஒரு முட்டை மட்டும் கீழே உருண்டு பெரிய பனி பந்தாக ஒரு வீட்டின் முன்னே வந்தது. சில நாட்களில் வெயில் காலம் வந்தது. பனி உருகி முட்டை வெளிவந்தது. அந்த வீட்டின் கோழி முட்டையை பாதுகாத்து நன்றாக கவனித்துக் கொண்டது. ஒரு நாள் முட்டை உடைந்து அதில் ஒரு குட்டி கழுகு வந்தது. அதன் பிறகு கோழியும் கழுகும் மகிழ்ச்சியாக விளையாடி கொண்டிருக்கும் போது அம்மா கழுகு தன்னுடைய குட்டியை தூக்கி சென்றது. அதை பார்த்த கோழி அழுதது. நண்பர்களே, உடனே லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து கோழி அழுவதை நிறுத்துங்கள்.